வெல்கம் டு மை நியூ வீடியோ. இன்றைக்கி வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நம்ம வந்து கொஞ்சம் வாட்டர் லில்லிஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். அதோட அன்பாக்சிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறேன். இன்றைக்கி நான் ஒரு 10 வெரைட்டி வாட்டர் லில்லிஸ் வாங்கியிருக்கேன். நிறைய பேர் வாட்டர் லில்லிஸ் கேட்குறாங்க. ஸோ அதனால் உங்களுக்காக தான் நான் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வச்சுட்டு இதிலேருந்து புது பிளான்ஸ் எல்லாம் வரும்போது நான் சேல் போடுறேன். கண்டிப்பாக எல்லோரும் வாங்கணும். வந்து பிளான்ஸ் பார்க்கலாம். நல்லா லாங்காகவே இருக்குது. ரெண்டு பேக்கிங்காக தான் பண்ணியிருக்காங்க. நம்ம பிளான்ஸ் எடுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. பிளான்ஸ்லாம் எல்லாமே பட்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி தான் பிளான்ஸு. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பேரெல்லாம் எழுதியிருக்காங்க. இது வந்து லைட் எல்லோ ஷேடு வரும். இது வந்து மிக்ராந்த ப்ளூன்னு சொல்லிட்டு ப்ளூவில் ஒரு வெரைட்டி. இது வந்து டீனா. இதுவுமே வந்து ஃப்ளவர் வந்து மிக்சர் பிளான்ட் தான். டீனா இது. இது வந்து கார்லோ சன்ஷைன் எல்லோ. இது நம்ம வந்து எப்போவுமே வாட்டர் லில்லிஸ் வந்து வந்த உடனே தண்ணியில் நல்லாவே போட்டு அப்படியே ஜஸ்ட் இங்கே மட்டும் போட்டு விட்றக்கூடாது. ஃபுல்லாகவே தண்ணி கவர் ஆகிற மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வச்சிடணும். இல்லைன்னா அந்த லீவ்ஸ் எல்லாமே இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது எல்லாமே வாட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இந்த பேக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் டோட்டலாக 10 வாங்கினேன். இது எல்லாமே நல்ல ட்ராபிக்கல் வெரைட்டிஸ் தான். டெய்லியுமே ஃப்ளவர் வர மாதிரி வெரைட்டிஸ் தான் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். இது வந்து இஸ்லாம் மொராடா. இது ஒரு லைட்டான ஒரு வயலட் ஷேடு வரும். கொஞ்சம் மிக்சிங்கான ஒரு கலர் வரும். இதில் ஒயிட் அண்ட் ப்ளூ. இது வந்து பர்பிள் கொலராட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. இது இந்த மாதிரி ஒரு ஷேட் வருது. இது வந்து லின்ஸ்லி வுட்டு. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வயலட் ஷேடு வரும். இது வந்து சோம்பு மேமு அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது வந்து ரூபி. இதில் பாருங்கள் நிறைய பட்ஸ் இருக்குது. இது எல்லாமே ட்ராபிக்கல் வெரைட்டிஸ் தான். இவ்வளோ வாட்டர் லில்லிஸ் வாங்கியிருக்கேன். எல்லாமே பிளான்டிங் பண்ணணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.